Hi friends, welcome to my channel Rand Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஜாக் ஃப்ரூட் யூஸ் பண்ணி ஐஸ்கிரீம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சுலபமா செஞ்சு முடிச்சிடலாம். ஜாக் ஃப்ரூட்ல ஐஸ்கிரீம் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் நான் 1 கப் ஜாக் ஃப்ரூட் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. நான் 1/4 கப் சுகர் எடுத்திருக்கேன். உங்க இனிப்புக்கு தகுந்தவாறு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 1/2 கப் பால் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் எல்லாமே ஒரே கப்பில் தான் மெஷர் பண்ணேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜாரில் ஜாக் ஃப்ரூட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு பேனில் பாலை ஊற்றிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் வச்சுக்கோங்க. அதை இதில் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தேவைப்படுதுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். கிண்டிகிட்டே இருங்க. சேர்த்ததும் அது கெட்டியாக ஆரம்பிக்கும். அந்த மாவு நல்லா வேகட்டும். பாருங்க, அது இந்த அளவு நல்லா செமி சாலிடாக இருக்கணும். இப்போ இதில் சர்க்கரையை சேர்த்துடலாம். இனிப்புக்கு தகுந்தவாறு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நட்ஸை சேர்த்துக்கோங்க. நட்ஸை சேர்த்து கலந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஜாக் ஃப்ரூட் பல்ப்பை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எந்த கலருமே சேர்க்க போகிறதில்ல. அந்த ஜாக் ஃப்ரூட்டில் இருக்க கலரே நமக்கு ஒரு பேல் எல்லோ கலர் கொடுக்கும். இப்போ இது கம்ப்ளீட்டாக கூல் ஆகட்டும். இப்போ நல்லாவே கூல் ஆயிடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைக்க வேண்டாம், ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்தாவே போதும். எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிறதுக்காக இதை அரைச்சி எடுத்துடலாம். நட்ஸ் அரையணும்னு இல்லை, கொஞ்சமாக அரைச்சி எடுத்தாலே போதும். நான் 2-3 பேட்சாக தான் போட போகிறேன். ஸோ அரைச்சதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சி ஒரு குட்டி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ இதை மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை நான் ஒரு கப் ஐஸ் மாதிரி பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இருந்துச்சுன்னா அதில் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கப்லேயே ஊற்றிக்கலாம். கப்பில் ஊற்றிக்கோங்க. கப்பில் ஊற்றிட்டு அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சுன்னா அதை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணி நான் அதில் ஒரு குச்சி மாதிரி இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம குச்சி நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ எடுத்து பார்க்கலாம். ரொம்பவே அழகாக வந்துருச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த டப்பாவில் வச்சது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுவுமே நல்லா செட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கெமிக்கலும் சேர்க்காமல் வீட்டிலே செஞ்சுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.